தமிழ் பேசும் நல்லுள்ளங்களுக்கு வணக்கம். இந்த வீடியோவில் நாம் எதை பற்றி பார்க்க போகிறோம்னா நண்பர்களே பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி ஒரு நோக்கியா கீபோர்ட் மொபைல் ஃபோன் வந்து நம்மளுக்கு ரிப்பேருக்காக வந்திருக்கு. இப்போ இந்த நோக்கியா கீபோர்ட் மொபைல் ஃபோனில் என்ன பழுதாக வந்திருக்குன்னு பார்த்தீங்கன்னா டிஸ்பிளே வேலை செய்யுது இல்லையா, இந்த பழுதை சரி பண்ணித்தாங்கன்னு தான் கொண்டு வந்திருக்காங்க. இப்போ வந்து நாம் இந்த பழுதை எப்படி சரி பண்ணலாம் அப்படின்னு தான் இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். இந்த வீடியோவில் உங்களுக்கு ஆர்வம் இருந்தால் வீடியோ கடைசி மட்டும் பாருங்கள், அப்போ தான் உங்களுக்கு புரியும். இந்த மாதிரி கீபோர்ட் மொபைல் ஃபோன் ரிப்பேரிங், எலக்ட்ரானிக் ரிப்பேரிங் சம்மந்தப்பட்ட வீடியோக்களை நீங்கள் பார்த்து தெரிஞ்சுக்கொள்ளணும்னா நம்மளுடைய யூடியூப் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். பக்கத்தில் இருக்கிற பெல் பட்டனை கிளிக் பண்ணுங்கள், ஆல்ன்ற பட்டனை அழுத்துங்க. அப்போ தான் நான் போகிற இந்த மாதிரி வீடியோக்கள் உங்களுக்கு உடனுக்குடனே வரும். இப்போ வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். Hey there. Subscribe to my channel. And also press this bell icon. பார்த்தீங்கன்னா நண்பர்களே, இந்த வீடியோவில் நாம் எதை பற்றி பார்க்க போகிறோம்னா இந்த மாதிரி ஒரு நோக்கியா கீபோர்ட் மொபைல் ஃபோன் வந்து நம்மளுக்கு ரிப்பேருக்காக வந்திருக்கு. இப்போ இந்த நோக்கியா கீபோர்ட் மொபைல் ஃபோனில் என்ன பழுதாக வந்திருக்குன்னு பார்த்தீங்கன்னா டிஸ்பிளே வேலை செய்யுது இல்லையா, இந்த பழுதை சரி பண்ணி தாங்கன்னு தான் கொண்டு வந்திருக்காங்க. இப்போ வந்து நாம் இந்த பழுதை எப்படி சரி பண்ணலான்னு பார்க்கலாம். உங்களுக்கு இந்த வீடியோவில் உங்களுக்கு ஆர்வம் இருந்தால் வீடியோவை கடைசி மட்டும் பாருங்கள், அப்போ தான் உங்களுக்கு புரியும். இப்போ வந்து நான் பேட்டரியை போட்டுக்கொள்கிறேன். பேட்டரியை போட்டுட்டு ஒன் பண்ணி பார்க்குறேன். ஒன்றாயிருச்சு. ஆனால் நம்மளுக்கு வந்து டிஸ்பிளேயில் வந்து எந்த ஒரு செட்டிங்ஸும் வர காண இல்லை. அதை மாதிரி பார்த்தீங்கன்னா டிஸ்பிளேயில் எந்த ஒரு பிரைட்னஸ் வெளிச்சத்தையும் காண இல்லை. இப்போ இந்த பழுதை வந்து நாம் எப்படி சரி பண்ணலான்னு பார்க்கலாம். பிரிச்சுட்டு பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி தனியாக வந்து இந்த கவசிங்கில் வச்சுக்கொள்ளலாம். ஏன்னா நாம் இந்த மாதிரி வச்சுட்டோம்னா நம்மளுக்கு பேட்டரியை போட்டு ஒன் பண்ணி பார்க்க லேசாக இருக்கும். பேட்டரியை போட்டுருவோம். பேட்டரியை போட்டுட்டு ஒன் பண்ணி பார்க்கலாம். பாருங்க, பார்த்தீங்கன்னா டிஸ்பிளே வந்து வேலை செய்யுது. நம்மளுக்கு பார்த்தீங்கன்னா பிரைட்னஸ் வரலை, அதனால தான் நம்மளுக்கு வேலை செய்யாத மாதிரி தெரியுது. பார்த்தீங்கன்னா நண்பர்களே, இப்போ வந்து நம்மளுக்கு ஃபோன் வந்து வேலை செய்யுது, ஒன்றா இருக்குது. இதில் என்ன பிரச்சனைன்னு பார்த்தீங்கன்னா என்ன பழுதுன்னு பார்த்தீங்கன்னா டிஸ்பிளேக்கு வந்து பிரைட்னஸ் வெளிச்சம், அதாவது எல்இடி வந்து வேலை செய்யலை. அதனால தான் நம்மளுக்கு டிஸ்பிளே வந்து பழுதான மாதிரி தெரியுது. இப்போ வந்து நாம் இந்த பழுதை எப்படி சரி பண்ண போகிறோன்னு பார்க்கலாம். இந்த இடத்துல பார்த்தீங்கன்னா தண்ணி போச்சுன்னா நம்மளுக்கு வந்து இந்த எல்இடி லைட்டுக்கு போகிற லைன் வந்து கட்டாக இருக்கும். பார்த்தீங்கன்னா இந்த இடத்துல வந்து டிஸ்பிளே இந்த கனெக்டர் வச்சு ஒட்டி இருக்கிறாங்க. இந்த இடத்துல பார்த்தீங்கன்னா ஒரு லைன் வந்து நம்மளுக்கு கட்டாக இருக்குது. உங்களுக்கு வீடியோவில் பார்க்க தெரியுதா தெரியலை. தண்ணி போச்சுன்னா நம்மளுக்கு இந்த மாதிரி கட்டாயிரும். பார்த்தீங்கன்னா கட்டான லைனை பிடிச்சி நாம் என்ன செய்ய போகிறோம்னு பார்த்தீங்கன்னா அதை வந்து லேசாக கிளியர் பண்ணிடலாம். பிளேட் எடுத்துக்கொள்ளுங்க. இந்த மாதிரி பிளேட் ஒன்று எடுத்துக்கொள்ளுங்க. எடுத்துட்டு இந்த மாதிரி பாருங்கள், இந்த லைன் கட்டான லைனை பார்த்தீங்கன்னா நாம் அதில் பிளேட்டை வச்சு கிளியர் பண்ணிவிட்டு பார்த்தீங்கன்னா எடுத்துருக்குறோம். இப்போ இந்த லைனில் வந்து நாம் ஒரு ஜம்பர் லைன் ஒட்டிக்கொள்ள போகிறோம். பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி மெல்லிசா ஒரு ஜம்பர் கம்பி எடுத்துக்கொள்ளுங்க. பார்த்தீங்கன்னா இந்த கம்பியை வந்து நான் இந்த இடத்துல உங்களுக்கு தெரியும்னு நினைக்கிறேன். இந்த மாதிரி தூக்கிட்டு பார்த்தாலே தெரியும் இந்த இடத்துல லைன் கட்டாக இருக்கிறது. இப்போ பார்த்தீங்கன்னா ஒரே ஒரு லைன் மட்டும் நம்மளுக்கு கட்டாக இருக்குது. பார்த்தீங்கன்னா வாட்டர் தண்ணி போன உடனே நாம் சேவ்ஸ் பண்ணாட்டி பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி நம்மளுக்கு பழுது வரலாம். பார்த்தீங்கன்னா நண்பர்களே, இப்போ பாருங்கள் டிஸ்பிளேயில் வந்து எல்இடி பல்புக்கான ஜம்பர் லைனை எங்கே வந்து கொடுக்க போகிறேன்னு பார்த்தீங்கன்னா பாருங்கள், இதில் வந்து நம்மளுக்கு 2 புள்ளி கொடுத்துருக்கு. இந்த 2 புள்ளியில் பார்த்தீங்கன்னா இந்த லைன் வந்து இந்த லைனுக்கு வரும். இதில் வந்து நாம் இந்த ஜம்பர் வயரை ஒட்டி கொள்ளலாம்.
பார்த்தீங்கன்னா நண்பர்களே இந்த மாதிரி லைனை ஒட்டி இருக்கிறோம். இப்போ பார்த்தீங்கன்னா இந்த இடத்துக்கு வந்து நாம் டேப் வச்சு கொள்ள போகிறோம். பார்த்தீங்கன்னா டேப் வச்சு கொள்ள போகிறோம். பாருங்கள், இந்த லைனை கொண்டு வந்து டிஸ்பிளே எல்இடி லைட்டுக்கான லைனு, இங்கே கீபோர்ட் லைட்டில் வந்து இந்த கனெக்ஷன் கொடுத்து எடுத்துருக்குறோம். பார்த்தீங்கன்னா இப்போ வந்து இந்த இடத்துல வந்து டேப் வச்சு கொள்வோம். பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி ஒட்டியாச்சுது தெரியுதா? இந்த மாதிரி ஒட்டிட்டு நாம் வந்து டிஸ்பிளேயை இந்த மாதிரி வச்சு பூத்திட்டோம். இப்போ வந்து நாம் கவரில் வச்சுட்டு இப்போ வந்து நாம் ஒன் பண்ணி பார்க்கலாம். நம்மளுக்கு எந்த அளவுக்கு நாம் அடிச்சிருக்க ஜம்பரில் வந்து டிஸ்பிளே பிரைட்னஸ் வெளிச்சம் வருதா இல்லையான்ற நாம் செக் பண்ணி பார்க்கலாம். பார்த்தீங்கன்னா போட்டாச்சு. பெட்ரியை வந்து பார்த்தீங்கன்னா நண்பர்களே இப்போ வந்து நாம் பெட்ரியை கனெக்ஷன் கொடுத்தாச்சு. இப்போ வந்து நாம் ஒன் பண்ணி பார்க்கலாம். நாம் அடிச்சிருக்கிற ஜம்பர் லைனில் வந்து எப்படி நம்மளுக்கு ஒன்றாகுது அப்படின்றத பார்க்கலாம். இப்போ பார்த்தீங்கன்னா நண்பர்களே இப்போ வந்து நாம் இந்த நோக்கியா கீபோர்ட் மொபைல் ஃபோனில் இருந்த பழுதை வந்து நாம் சரி பண்ணியிருக்கிறோம். பாருங்கள், நம்மளுக்கு வந்து டிஸ்பிளேயில் வந்து பழுது இல்லை, டிஸ்பிளே நல்லா இருந்திருக்கு. ஆனால் வந்து நம்மளுக்கு ஒன்றாக்குற நேரம் பார்த்தீங்கன்னா டிஸ்பிளேக்கு வந்து ஒரு எல்இடி லைட் கொடுத்துருப்பாங்க. அந்த எல்இடி லைட்டுக்கு வந்து பார்த்தீங்கன்னா பவர் லைன் வந்து கட்டாக இருந்திருக்கு. இப்போ பார்த்தீங்கன்னா கீபோர்ட் எல்இடி லைட்டில் இருந்து ஒரு ஜம்பர் லைன் எடுத்து கொடுத்துருக்குறோம். இப்போ உங்களுக்கே தெரியும் எப்படி டிஸ்பிளே வந்து எப்படி வேலை செய்யுதுன்னு நீங்களே பார்த்துருப்பீங்க. பார்த்தீங்கன்னா நண்பர்களே இப்போ வந்து நாம் சரி பண்ணியாச்சு. இப்போ வந்து நாம் ஸ்க்ரூ ஆணியை போட்டுட்டு கஸ்டமர்கிட்ட கொடுத்துடலாம். இந்த மாதிரி நீங்கள் கீபோர்ட் மொபைல் ஃபோனில் வர சின்ன சின்ன பழுதுகளை வந்து நீங்களும் சரி பண்ணிக்கொள்ள முடியும். நல்லது நண்பர்களே, இந்த வீடியோ உங்களுக்கு ஏதோ ஒரு வகையில் பிடிச்சிருந்துச்சு அப்படின்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், பக்கத்தில் இருக்கிற பெல் பட்டனை கிளிக் பண்ணுங்கள், ஆல்ன்ற பட்டனை அழுத்துங்க. அப்போ தான் நான் போகிற மாதிரி வீடியோக்கள் உங்களுக்கு உடனுக்குடனே வரும். மற்றும் ஒரு வீடியோவில் சந்திக்கலாம். நன்றி, வணக்கம்.